Hi, hello viewers. நான் உங்க விஜய் ராஜ்குமார். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படினு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பொன்னையராஜபுரத்துல இருக்கிற yesweassociate தான் வந்திருக்கோம். கரெக்ட்டா எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படினு பாத்தீங்கன்னா பொன்னையராஜபுரம் சீதாராம் ஹாஸ்பிடலுக்கு ஆப்போசிட்லயே வந்து லொகேட் ஆயிருக்கு. இங்க வந்து என்ன வந்து கிடைக்குது அப்படினு பாத்தீங்கன்னா Mr.Shot இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் வந்து இவங்க வந்து ப்ரொடக்ஷன் அண்ட் மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படினு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து அதிகமா வந்து சேல் ஆகிற வாட்டர் ஹீட்டர் பாத்தீங்கன்னா Mr.Shot வாட்டர் ஹீட்டர் தாங்க. அதிகமான கஸ்டமர்ஸும் இவங்க தான் வச்சிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர்லாம் வந்து ஒரு அத்தியாவசிய பொருளாவே மாறிடுச்சு. அதுவும் கோயம்புத்தூர் மக்களுக்கு வந்து சொல்லவே வேணாம். வருஷத்துக்கு வந்து 8 மாசம் வந்து குளிரா தான் இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். சரி வாங்க இங்க வந்து என்ன மாதிரிலாம் வாட்டர் ஹீட்டர்ஸ் வந்து இவங்க வச்சிருக்காங்க, என்னென்ன ஸ்பெக்லாம் இருக்கு, என்னென்ன பிரைஸ்ல வந்து இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் அசம்பிள் செக்ஷனுக்கு வந்து நான் வந்து உள்ளே இறங்கி வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய குடோனு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வந்து இங்கே வந்து கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே வந்து பேக் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அசம்பிள் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக வந்து கஸ்டமருக்கு வந்து சேல் ஆகிற கண்டிஷன் வச்சிருக்காங்க. ஸோ இவங்க என்னெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு போர்டில் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி நீங்கள் கஸ்டமர்ஸ் வந்தாலும் சரி, நீங்கள் யார் வந்தாலும் சரி, நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அழகாக என்ன மாதிரி கலர்ஸ்லாம் அவங்க வச்சிருக்காங்க. இது ஒரு கலரும் ஒரு வேரியஸான ஸ்பெக் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து சார்கிட்ட வந்து கேட்டு வந்து என்னென்ன வந்து ஸ்பெக் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் வந்து இங்கே சேல் ஆகுது அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சார் உங்கள் பேர் என்ன சார்? என் பேர் ஸ்ரீதர். ஓகே. இது வந்து எத்தனை வருஷமாக இருக்குங்க சார்? நம்ம ஒரு 7 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். 7 இயர்ஸாக இருக்கு. ஓகே. இது வந்து எப்படி எந்தெந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் போகுது? டிஸ்ட்ரிக்ட்னு கிடையாது, நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக பண்ணுறோம். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் நம்ம பண்ணுறோம். ஓகே. நம்ம இப்போ நம்மளோட வெப்சைட் இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகே. அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குற மாதிரியே நம்மளோட வெப்சைட்லையும் போய் வாங்கிக்கலாம். ஓகே. அப்போ அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அவைலபிள் இருக்கு. Mr.Shot நம்ம வந்து டைப் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். Mr.Shotனு சர்ச் பண்ணா கூகுள்ல போய் போட்டாவே எங்கெங்க கிடைக்கும் எல்லாமே நீங்க பாத்துக்கலாம். சூப்பர். ஆனா இப்போ லோக்கல்லி வந்து கஸ்டமர்ஸ் வந்து டைரக்டா வந்து வாங்குவாங்க. டைரக்டா வாங்குறாங்க. இங்க தெரியாதவங்க ஆன்லைன்ல கூட வாங்குறாங்க. அப்ப தெரிஞ்சு இங்க வந்துறாங்க. ஓகே சூப்பர். சோ இப்போ பாத்தீங்கன்னா வேரியஸ் ஒரு கலர்ல இருக்குது. இதுக்கு வந்து என்னென்ன வேரியேஷன்ஸ் இருக்கு நீங்க அங்க வந்து சொல்ல முடியுமா? சார் ஆக்சுவலா கலருக்கும் மாடலுக்கும் சம்பந்தம் இல்ல. எல்லா கலர்லயுமே எல்லா மாடலும் அவேலபிள் தான். ஓகே. அந்த மாதிரி ஓகே. இது வந்து எக்கானமி அப்படிங்கற மாடலுங்க. இது வந்து எக்கானமின்னு பேர் வச்சது காரணமே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இது வந்து எக்கானமிக்கலா இருக்கணும். ஓகேங்களா? யாரு வேணா இதை வந்து வாங்க முடியும். ரொம்ப பட்ஜெட்லாம் கிடையாதுங்க. 1500 ரூபாயில இருந்து பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது. 1500 ரூபாயில இருந்து 1500 பேசிக் மாடல். அதுக்கப்புறம் உங்களுக்கு 2500 ரூபாய் வரைக்கும் மாடல்ஸ் நிறைய இருக்குங்க. இது வந்து பாலிப்ரொபைலன் அப்படிங்கிற பிளாஸ்டிக். ஓகேங்களா? இதோட காம்பனன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ கிடையாதுங்க, நான் ஐஎஸ்ஐங்க. மற்றபடி உள்ளுக்குள்ள இருக்கிற ஹீட்டிங் எலமெண்ட், தெர்மோஸ்டாட் எல்லாமே வந்து ஐஎஸ்ஐ தாங்க. இதுலயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். தெர்மோஸ்டாட் எலமெண்ட் எல்லாம் ஐஎஸ்ஐல இருக்குன்னு சொல்லிட்டாங்க. தெர்மோ எலமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லுமே காப்பருங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு 5 வருஷம் உங்களுக்கு வந்து ஹீட்டிங் எலமெண்ட் எல்லாம் வருங்க. ஸோ உள்ள காயில் வந்து காப்பர் வந்து மினிமம் 5 வருஷத்துக்கு வருங்க. நம்ம வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் எல்லா மாடலுக்குமே. இது பேசிக் மாடல், டாப் மாடல் எல்லாம் கிடையாதுங்க. எல்லா மாடலுக்குமே 2 வருஷம் நம்ம வந்து வாரண்டி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியை கொடுத்துறோம். உள்ளுக்குள்ள ஸ்பேர் எது போனாலும் நம்மளே ஃபுல்லா நம்ம செலவு பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க சார் ஃபர்ஸ்ட் இயர்ல. செகண்ட் இயர்ல பாத்தீங்கன்னா அந்த ஸ்பேருக்கு மட்டும் அவங்க வந்து பேமெண்ட் பண்றோம். நம்ம வந்து ஃப்ரீயா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். 1 வீக்ல ஏதோ கம்ப்ளைண்ட் அப்படின்னா ப்ராடக்ட்ல ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க சார். பாத்தீங்கன்னா இந்த சர்வீஸ் வந்து அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ். நான் எப்பவுமே வந்து கடைசியா தான் வந்து கேட்பேன் என்ன சர்வீஸ் கொடுப்பீங்க அப்படின்னு வந்து நான் கேட்பேன். பட் சார் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து என்னென்ன சர்வீஸ் வந்து சூப்பரா சொல்லிட்டாரு. நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா 2 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா 1 இயருக்கு வந்து எல்லா ஸ்பேர்ஸ் ஏதாவது உள்ள போயிருச்சு அப்படின்னா இவங்களே வந்து மாத்தி கொடுத்துருவாங்க. பட் அதுக்கு முன்னாடி 1 இயர் தாண்டிச்சு அப்படின்னா செகண்ட் இயர்ல வந்து ஏதாவது வந்து ப்ராப்ளம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம சின்ன ஒரு அமௌண்ட் மட்டும் பே பண்ணி அதை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி ஒரு 1 வீக்ல வந்து உங்களுக்கு வந்து டோட்டலாகவே ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து புதுசாக வந்து ப்ராடக்ட்டை ரீப்ளேஸ் பண்ணி தரதா வந்து உங்க சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து எப்படி நான் சைஸ் வந்து இது மாதிரி இதே சைஸ்லாம் வருதா? ஆக்சுவலி இன்னும் சின்னதாக பண்ணுறதுக்கு நம்ம வந்து பிளான் இன்னும் சின்னதாக பிளான் பண்ணிட்டீங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த டேங்கோட கெப்பாசிட்டி எவ்வளோ கம்மி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் ஹாட் வாட்டர். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் கன்சப்ஷன் கம்மியாகும். இதை விட எங்களால் சின்னது பண்ண முடியல. இன்னும் சின்னது பண்றதா எங்களுடைய அடுத்த நோக்கங்க. அது இப்போ போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து இப்போ நம்ம முன்னாடி ஒரு 10 இயர்ஸ் முன்னாடிலாம் வந்து லிட்டர் கணக்கில் வந்து உள்ள ஹீட் ஆகிட்டு அதை வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் போட்டு 10 நிமிஷம் போட்டு தான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்டன்ட் வர ஆரம்பிச்சு, சைஸ் சின்ன ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு லிட்டர் கணக்கில் வச்சிருப்பாங்க. அதை நம்ம குறிப்பிட்ட டைம் வரைக்கும் நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ஒர்க்கிங் வந்து எப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்கு. எப்படி வந்து ஸ்டோரும் பண்ண முடியாது. இது வந்து ஸ்டோரேஜே கிடையாது. ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் இதோட பேர். இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர். உள்ள தண்ணி போகுதுங்க, வரும்போது உங்களுக்கு சூடா வந்துருதுங்க. ஸ்டோரேஜுக்கு இதுக்கும் பாத்தீங்கன்னா நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இதுல வந்து கரண்ட் கன்சப்ஷன்
மினிமம் 30% கம்மியா வருங்க ஸ்டோரேஜ் கூட கம்பேர் பண்ணீங்க. என்ன காரணம் இதுல வந்து ஹாட் வாட்டர் வேஸ்ட்ங்கிறது எந்த இடத்துலயுமே கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஆன் பண்ணி மறந்துட்டீங்க, ஆட்டோமேட்டிக்கா ஒரு நிமிஷத்துல மிஷினே ஆஃப் ஆயிரும். அப்ப பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்க அந்த 700 மில்லி தண்ணி தான் வந்து உங்களுக்கு சூடாயிட்டு அது ஆஃப் ஆயிருக்கும். ஸோ உங்களுக்கு ஹாட் வாட்டரிங் வந்து வேஸ்ட்ங்கிறது கிடையாதுனால மினிமம் 30% கரண்ட் செலவு உங்களுக்கு கம்மியா வரும். இது வந்து சென்சார் மாதிரியா சொல்றீங்க, இது வந்து நம்ம ஆன்லைன் இருக்கு வச்சிருக்கேன், அதனால சென்ஸ் பண்ணி அந்த ஹீட்டர்ல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இந்த சின்ன ஹீட்டருக்குள்ள தானாவே கட் ஆஃப் ஆயிரும். தானாவே கட் ஆஃப் ஆயிரும். எல்லாமே ஃபுல்லுமே ஏபிஎஸ் பிளாஸ்டிக் பாடிங்க. இந்த மாடலை தவிர மீது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிளாஸ்டிக் பாடிங்க. ஏபிஎஸ் பிளாஸ்டிக்னாவே உங்களுக்கு வந்து ஃபுட் கிரேடுங்க. இது வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஃபேட் ஆகாதுங்க. உங்களுக்கு ஒரு 5 வருஷம் பொறுத்தும் கொஞ்சம் க்ளீனாக தொடச்சி வச்சிங்கன்னா புதுசு மாதிரி இருக்கும். ஸோ பளிச்சுன்னு இருக்கும். இன்னொன்று நல்லா ஹெவியாக இருக்குங்க சார். இதோட மெல்டிங் டெம்பரேச்சரை பார்த்தீங்கன்னா 240 டிகிரிங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹீட் தாங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்னாவே ஹீட் தாங்கமான கேட்பாங்க. ஸோ நம்மளது பொறுத்த வரைக்கும் மெல்டிங் டெம்பரேச்சர் 240ங்க. உங்களுக்கே தெரியும் வாட்டரோட டெம்பரேச்சர் வந்து 100. அப்ப அதெல்லாம் தாராளமா தாங்க, நீங்க பயப்படவே வேண்டியது. இது வந்து நம்ம இன்னொரு பிளாஸ்டிக்ல இருக்கனால இன்னொரு அட்வான்டேஜ் எர்த் அடிக்கிறது, ஷாக் அடிக்கிறது இந்த மாதிரி 100% உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. இதோட காம்போனன்ட்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐஎஸ்ஐ தாங்க. இது எல்லாமே ஐஎஸ்ஐ தாங்க சார். அதனால நல்லா ஹெவியா இருக்கும். இது வந்து கிளாசிக் அப்படிங்கிற மாடலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பின்னால் இந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்குங்க. இன்ஸ்டலேஷன் ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ மட்டும் அடிச்சுட்டுங்க, அவ்வளவுதான் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. சோ இந்த எகனாமிக்கும் கிளாசிக்கும் என்ன டிஃபரன்ஸ்? இது வந்து பாலிப்ரோபிலன் பிளாஸ்டிக், இது வந்து ஏபிஎஸ் பிளாஸ்டிக் சார். இதோட காம்போனன்ட் பார்த்தீங்கன்னா நான் ஐஎஸ்ஐ, இது வந்து ஐஎஸ்ஐ சார். இந்த எக்கானமிங்கிற மாடல் தவிரங்க சார் மீதி எல்லா மாடலுமே பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிளாஸ்டிக்குங்க, ஐஎஸ்ஐ காம்போனன்ட்ஸ் சார். எல்லாமே நல்லா ஹெவியா இருக்குங்க சார். இந்த மாடலுக்கு இதுக்கு அடுத்த மாடல் வந்து பிரைம் அப்படிங்கிற மாடலுங்க. இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஷின்லேயே நீங்க வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ற மாதிரி சுவிட்சோட வந்துருங்க. ஓகே, அப்ப நம்ம வந்து நம்ம கீழே ஓரளவுக்கு கை எட்டுற இடத்துல வந்து வச்சுக்கலாம். ஹைட்ல தான் சார் வச்சுக்க சொல்றோம். இது என்ன ஹைட்ல இருக்கு இதே ஹைட்ல தான் நம்ம யூஸ் பண்ண சொல்றோம். இதுல என்ன அட்வான்டேஜ்னு கேட்டீங்கன்னா நிறைய வீட்ல நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்கல்ல ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர், அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சுவிட்ச் வந்து பாத்ரூமுக்கு வெளியில தான் இருக்கும். நீங்க ஸ்டோரேஜுக்கு அது ஓகேங்க சார். 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் நீங்க ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு அப்புறமா போய் குளிப்பீங்க. பட் ஆனால் இன்ஸ்டன்ட்ல தண்ணி சுடு தண்ணி வந்துகிட்டே இருக்கும். நீங்க குளிக்கும் போது தான் ஆஃப் பண்ண வேண்டி இருக்கும். அப்ப வெளியில யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கணும் ஆஃப் பண்ணுங்க அல்லது ஆன் பண்ணுங்க. சோ இங்கே இருக்கும்போது உங்களுக்கு வந்து கன்வீனியன்ட்டா இருக்குங்க சார். இன்னொன்னு மறக்காம ஆஃப் பண்ணிடுவோம். இங்க இல்லாம வெளியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா மறந்துடுவோங்க சார் நிறைய சமயத்துல. இதுலயே இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஆஃப் பண்ணி நம்ம வந்து ஆஃப் ஆயிட்டாலும் அதே கட் ஆஃப் ஆயிரும். இது வந்து பிரைம் அப்படிங்கிற மாடலுங்க. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் டிஃபரெண்டா லான்ச் பண்ண மாடலுங்க. இதெல்லாமே மார்க்கெட்ல இருக்கக்கூடியதுதான். சுவிட்சோட நம்ம வந்து மார்க்கெட்ல லான்ச் பண்ணோம் பிரைம் அப்படிங்கிற மாடலுங்க. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் வந்து இதுக்கு அட்வான்ஸா ஏதோ ஒன்று கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேக்ஸ்னு ஒரு மாடல் வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணிட்டோம். இது பார்த்தீங்கன்னா எம்சிபி பிரேக்கரோட வந்துடும். இது வந்து நீங்க ஆன் ஆஃப் சுவிட்சாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஷார்ட் சர்க்யூட் ஆகுது, ஏதாவது கரண்ட் ஃபிளக்சுவேஷன் இருக்கு அப்படின்னா இது வந்து ட்ரிப் ஆயிரும் உங்களுக்கு. இதுல வந்து இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் எலமெண்ட் வந்து ரேரா எந்த சமயத்தில் போகணும், உள்ளுக்குள்ள இருக்கிற ஹீட்டிங் எலமெண்ட் எந்த சமயத்தில் அதிகமாக போகணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிளக்சுவேஷன் டைம்ல தாங்க சார் போகும். ஸோ அந்த சமயத்தில் இது வந்து உங்களை அதை வந்து காப்பாற்றி கொடுக்குறேங்க. இன்னொன்று உங்களுக்கு அடிஷனல் ஒரு சேஃப்டியும் கூட. இது வந்து உங்களுக்கு வந்து எம்சிபி பிரேக்கரோட வருது. இது வந்து மேக்ஸ் அப்படிங்கிற மாடலுங்க சார். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறது அமேசின்னு ஒன்று வச்சிருக்காங்க. இதை பற்றி சொல்லுங்க. இதுதாங்க சார் நம்ம இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக கொண்டு வந்திருக்கிற மாடலுங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சும் வரும், எம்சிபி பிரேக்கரும் வருங்க. இது வந்து கன்வீனியன்ட்டா இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டிக்காக. இப்போ இருக்கிற மாடல்ல டாப் மாடல் அப்படின்னா இதுதான். இது வந்து அமேஸ் அப்படிங்கிற மாடல், மிஸ்டர் ஷாட் அமேஸுங்க. எல்லா மாடலுக்குமே 2 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். நம்ம வாட்டர் ஹீட்டர்ல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா வெரி அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா இன்லெட் வந்து த்ரெட் டைப். நார்மலா மார்க்கெட்ல வந்து த்ரெட் டைப் இருக்காது, இந்த ஹோஸ் சொருகிற மாதிரி தான் இருக்கும். அது ஒரு சில சமயம் பாத்தீங்கன்னா கழண்டுட்டு வந்து ஒரு லீக்கேஜ் வரும். த்ரெட் இருக்கிறனால உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். அவுட்லெட்டும் பாத்தீங்கன்னா த்ரெட் கொடுத்துருக்கோம். எதுக்காக அப்படின்னா இதுல இருந்து நீங்க ஒரு ஹோஸ் போட்டு உங்க பக்கெட் வரைக்கும் எடுத்துக்கலாம். இது ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்கு. நம்ம யூஸ் பண்ற ஸ்க்ரூஸ் இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் தாங்க. நம்ம குவாலிட்டி கம்மியாக இருக்கு, நம்ம எந்த இடத்துலையுமே யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிளாஸ்டிக் தாங்க. ஸோ மினிமம் 5 வருஷம் இதோட லைஃப் இருக்கிற மாதிரி தான் நம்ம எல்லாமே பண்றோங்க சார். ஓகேங்களா சார்? இப்போ வந்து இதுக்கான நம்ம கனெக்ஷன்ஸ்க்கு வந்து அதுக்கு ஏதாவது பைப் நீங்க ஏதாவது ப்ரொவைட் அதெல்லாம் நம்ம கொடுக்குறோங்க சார். அதான் நீங்க வாட்டர் ஹீட்டருக்கு கொண்டு போய் மாட்டுறதுக்கு என்னென்ன அது எல்லாமே நம்ம இருக்கு. இதுக்கு உண்டான கனெக்டிங் ஹோஸ் வந்து 1.5 மீட்டர் வருங்க. அதுக்கு உண்டான கனெக்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். உங்க வீட்டில் வாட்டர் டேப் இருக்கணும், 16 ஆம்ப்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பிளக் சாக்கெட் இருக்கணும், அவ்வளவுதாங்க.
அதுக்கு உண்டானது எல்லாமே நம்மளே கொடுத்துருவோம் சார். இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம், அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்கன்னா போதும் சார். ஓகே ஓகே சூப்பர். இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாட்டர் ஹீட்டர் வந்து 1500 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து அடுத்தது வந்து கிளாசிக் வந்து என்ன ரேட் ஸ்டார்ட் ஆகுது? கிளாசிக் வந்து 1600 இப்போ பிரைஸ் வருதுங்க. ஆனால் பிரைஸ் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கு. என்ன காரணம், இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்களே 1900 கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 1600 பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, மறுபடியும் விலை அதிகமாக ஆகலாம் கம்மியாகலாம். அதனால பிரைஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டா இருக்காது. அந்த டைம்ல கூப்பிட்டாங்கன்னா என்ன ஆஃபர் இருக்குன்னு சொல்லுவோம், அது என்ன பெஸ்ட்டா நம்ம பண்ணிக்கலாம். ஓகே ஓகே அந்த மாதிரி. சோ இதோட இப்போ வந்து அப்ராக்ஸிமேட் பிரைஸ் மட்டும் நான் தெரிஞ்சுக்கலாமா? 1500 ல இருந்து 2500 வரைக்கும். ஓகே, இப்போ பிரைம் அது இதுக்கு வந்து என்னென்ன டிஃபரன்ஸ் வரும்? ஒரு 300 400 டிஃபரன்ஸ் வரும் மாடலுக்கு. ஓகே, மேக்ஸிமம் வந்து வாட்டர் ஹீட்டர் உங்ககிட்ட இப்போ வந்து கரண்டா எவ்வளவு ரேட்டுக்கு இருக்குது? பேசிக் மாடல் வந்து 1500 வருது. மேக்ஸிமம் மாடல் வந்து 2500 ஆஃபர் அந்த டைம்ல என்ன இருக்கு நம்ம பண்ணிக்கலாம். சோ இப்போ நம்ம வந்து சேனல்ல இருந்து யாராவது வந்து கேட்டு வந்தாங்கன்னா ஏதாவது ஆஃபர்ஸ் கொடுப்பீங்களா? உங்க சேனல் பேர் சொல்லுங்க. இல்ல நார்மலா யூடியூப் வந்து நம்ம வந்து சேனல் போடுறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வராங்க அப்படின்னா என்ன மாதிரி நீங்க வந்து இதெல்லாம் கொடுப்பீங்க? சரி, இல்ல ஆக்சுவலா நம்ம வந்து ஆஃபர்ல தான் இப்போ கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா லோக்கல்லே இருக்கிறவங்க வந்தாங்க அப்படின்னா என்ன தி பெஸ்டா பண்ண முடியும் கண்டிப்பா நான் பண்ணி கொடுக்குறேன். சேனல் பேர் சொல்லுங்க, என்ன பெஸ்டா பண்ணுவோம் பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஓகே. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம சேனல்ல இருந்து நீங்க வந்தீங்க, இங்க வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் யாரா வந்து இங்க வந்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து சார் வந்து ஏதோ ஒரு வந்து பெர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் வந்து பண்ணி தர மாதிரி இவங்க சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக வாங்க வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ வாட்டர் ஹீட்டர் பொறுத்த வரைக்கும் வந்து கரண்ட் தான் வந்து மெயினாக நான் வந்து யோசிப்போமே. ஆஹா, நம்ம அதிகமாக கரண்ட் இழுக்குமே, நம்ம வந்து நிறையா பில் பே பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு டவுட்லாம் இருக்கும். ஸோ அதை பற்றியும் வந்து சார் கிட்ட கேட்டுதான் என்ன மாதிரி பவர் வந்து கன்சப்ஷன் வந்து எடுத்துங்க சார். நம்ம வாட்டர் ஹீட்டர் வந்து சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு 30 செகண்ட் கேட்டாங்கன்னா அவங்களுக்கே புரிஞ்சிடும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா இன்ஸ்டன்ட்னாவே கரண்ட் கன்சம்ஷன் ஜாஸ்தி, ரெண்டாவது இன்ஸ்டண்ட்டை போட்டிங்கன்னா அங்கே வேகமாக சுற்றுதுங்க அப்படிம்பாங்க. அதுக்காக சிம்பிளாக நான் சொல்லிடுறேங்க. இது வந்து 3000 வாட்ஸுங்க சார். ஓகே, அதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. 1 மணி நேரம் 3000 வாட்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய எந்த அப்ளையன்சஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலும் 3 யூனிட் உங்களுக்கு வந்து கரண்ட் எடுத்துக்கங்க. கரெக்டுங்களா சார்? ஆமாம் ஆமாம். 1 மணி நேரத்தில் 1 நிமிஷத்துக்கு 5 லிட்டர் அப்படின்னா 1 மணி நேரத்தில் 300 லிட்டர் உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் வந்துடும். அப்போ அப்ராக்சிமேட்டாக 300 லிட்டர் சுடுதண்ணிக்கு 3 யூனிட் வருது. கரெக்டுங்களா? அப்போ 100 யூனிட்டுக்கு 100 லிட்டர் ஹாட் வாட்டருக்கு 1 யூனிட்டுங்க சார். அப்போ 100 லிட்டர் வந்து 3 பேர் தாராளமாக குளிக்க முடியாதா? ஸோ 100 லிட்டர் 3 பேர் குளிக்கிறாங்க அப்படின்னா 1 யூனிட்டுங்க சார். ஒரு வீட்டில் 3 பேர் இருக்காங்கன்னா ஒரு மாசத்துக்கு 30 யூனிட். 2 பேர் தான் இருக்கிறாங்கன்னா 20 யூனிட். ஒருத்தர் தாங்க சுடுதண்ணி எடுத்துக்காருன்னா 10 யூனிட். அதுக்கு மேல உங்களுக்கு இதுல 100% வாய்ப்பே கிடையாதுங்க. கரண்ட் கன்சம்ஷன் வேற எந்த ஸ்டோரேஜ் எதுல வேணா நீங்க கம்பேர் பண்ணா மினிமம் 30% இதுல கம்மியா தாங்க வரும். என்ன காரணம், ஹாட் வாட்டர் இங்க வேஸ்ட்ங்கிறது எங்கேயுமே கிடையாது. ஓடுறீங்க 10 செகண்ட்ல இருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் வந்துடும், எடுத்து குளிச்சுறீங்க, அவ்வளவுதாங்க சார். ஹாட் வாட்டர் வேஸ்ட் ஆகாதனால கரண்ட் செலவு மினிமம் 30% கம்மியாகும் சார். கரெக்ட். நீங்க வந்து நம்ம நார்மலா ஸ்டோரேஜ் பண்ணி நம்ம யூஸ் பண்ண வாட்டர் ஹீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் போட்டுருவோம். இப்போ போட்டு அதை பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. நான்லாம் வந்து போட்டு 4 மணி நேரம் ஓடிலாம் வீட்டில் திட்டு வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி ஸ்டோரேஜ் ஆகி போகிறது வந்து நிறையா கன்சப்ஷனை வந்து எடுத்துக்கும். பட் இது இன்ஸ்டன்ட் போயிட்டாலே வந்து நம்மளுக்கு வந்து கன்சப்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் இவங்க சொல்கிற வந்து நம்ம மிஸ்டர் ஷாட்டோட கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிள், ஈஸியாக நம்ம வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படின்னா மந்த்லி நீங்கள் 3 பேர் வரைக்கும் போனீங்க அப்படின்னாலே ரொம்ப கம்மியாக தான் இது வந்து எடுத்துக்குது. ஸோ நம்ம கிளைமேட்டுக்கு வந்து நம்ம யூசேஜ் வந்து எப்படி வந்து நம்ம ஒரு வார்மாக தான் யூஸ் பண்ணிப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம வாட்டர் ஹீட்டர் வந்து எங்கெங்கெல்லாம் அவைலபிள் இருக்குங்க சார்? சார் ஆக்சுவலி இப்போ நம்ம வந்து டேரெக்டாக இங்கே நம்ம பண்ணுறோங்க சார். நம்மளுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க, மதுரையில் ட்ரிச்சியில் இருக்காங்க, அவங்க மூலமாக வாங்கிக்கலாங்க சார். அது இல்லாமல் அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில், ஸ்னாப்டீலில் எல்லா போர்ட்டலையுமே நம்ம வாட்டர் ஹீட்டர் கிடைக்கும். சும்மா நீங்கள் மிஸ்டர் ஷாட்னு சர்ச் பண்ணாலே எல்லாத்துலேயும் வாங்கிக்கலாம். இந்த வருஷம் நம்ம லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் போர்ட்டலில் நம்ம வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. Mr.Shot.co.in போனால் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே அவைலபிள் தாங்க. அங்க ஆல் ஓவர் இந்தியா ஃபுல் நம்ம அங்க இருந்து அதுலயே நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு, அப்புறம் பேமெண்ட் கேட்வே இருக்குங்க, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எதை வச்சு வேணா நீங்க பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் நம்ம லோக்கல்ல வந்து யாராவது வந்து நம்ம நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எங்க வீடு இங்க இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா போய் டெலிவரி பண்ணுவீங்களா? லோக்கல்ல இருந்தா நம்ம கொடுத்துக்கலாம் சார். கொஞ்சம் டிஸ்டன்ஸா இருந்தா கொரியர் அனுப்பிச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா பண்றோம், இந்தியா ஃபுல்லா பண்றோம், கோயம்புத்தூர்ல பண்றதுக்கு நாங்க தாராளமா பண்ணலாங்க சார். அத மெயினா நான் வந்து இன்னொன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா இது யார் வந்து டிசைன் பண்ணாங்க சார்? ஆக்சுவலாக அந்த கிரெடிட் வந்து எனக்கு வராதுங்க, நான் சீரியஸாக சொல்லிடுறேங்க. என்ன காரணம்னா இது வந்து ஒரு 25 வருஷத்துக்கு மேலே இது வந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஓகே, நம்ம என்ன பண்ணிருக்கோம், ரீஇன்வென்ட் பண்ணியிருக்கோம். அது கஸ்டமருக்கு என்ன தேவை, நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா 25 வருஷமா இருக்குதுன்றேன், ஆனால் என்ன ரீச் இல்லாமல் இருக்கு. நம்ம இப்போ கொஞ்சம் ஒரு 5% நம்ம கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கோம், அதை ரீஇன்வென்ட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதாங்க. இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவையோ
அதை நம்ம வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். அதனால நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் இதை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த ஒரு 3 to 4 monthsல இதுக்கு அடுத்த வெர்ஷன் ஒன்று லான்ச் பண்ணிடுவாங்க. அது இன்னும் தி பெஸ்ட்டாக இருக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதுக்கு உண்டான வேலை தான் சார் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இது ரொம்ப வருஷமா இருக்கிறதுங்க. நம்ம இப்போ வந்து கஸ்டமருக்கு தேவையான மாதிரி இப்போ சேஞ்சஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு கலர் தாங்க சார் இருக்கும். இன்ஸ்டன்ட்னாவே ரெட் கலர் தான் இருக்கும். கலரை மாற்றினது நம்ம தாங்க சார். இந்த ஆப்ஷன் எல்லாம் மாற்றினது ஃபஸ்ட்டு நம்ம தாங்க சார். இதெல்லாம் இருக்கணும் கஸ்டமருக்கு தேவை அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ அந்த வகையில் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து குவாலிட்டிங்க சார். நம்ம குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதே இல்லைங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 800 900 ரூபாயிலிருந்து மார்க்கெட்டில் இருக்குது. அவங்க கூட நம்ம வந்து காம்படிஷனுக்கு போகிறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு குவாலிட்டி சைடு இருக்கிற கஸ்டமர் தான் நம்மளுக்கு வேணும். வீட்டுக்கு ஒன்று 10 ப்ராடக்ட் வாங்க போகிறீங்க, ஒரு வாட்டர் ஹீட்டர் வாங்க போகிறாங்க. அது குவாலிட்டி சேஃப்டி பார்க்கணும். ஸோ ரெண்டும் பார்க்கும்போது நம்ம வந்து குவாலிட்டியாக எல்லாம் பண்ணால் தான் நம்ம பண்ண முடியுங்க. இந்த ப்ளக்கு கூட பார்த்தீங்கன்னா ஓனர் நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. Mr.Shotங்க நம்ம பேருங்க. ப்ளக்கில் இருந்து நம்ம வந்து கேர் எடுத்து பண்ணுறாங்க. இந்த லைட்டில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நம்மளே தாங்க சார் பண்ணுறாங்க. இப்போ புது லைட் நான் காமிக்கிறேங்க. இந்த லைட்டெல்லாம் கூட இப்போ நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ நிறைய நம்ம வந்து ரீஇன்வென்ட் பண்ணி அதை நல்லா டெவலப் பண்ணிட்டோங்க சார். நல்ல குவாலிட்டியாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாங்க. ஸோ அங்கே வந்து வாட்டர் ஹீட்டர் வந்து மாடல்ஸ் வந்து பார்த்தோம். அதாவது பாக்ஸ்லாம் இல்லாமல் பார்த்தோம். பட் இப்போ வந்து இங்கே வந்து பாக்ஸோட வந்து வச்சிருக்காங்க. இப்போ வந்து நார்மலாக வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க, இங்கே டெலிவரி பண்ணீங்கன்னா என்ன மாதிரிலாம் வந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா சர்வீஸ்? சார் ஆக்சுவலாக நான் ஒரு கஸ்டமர் அப்படின்னா, ஓகே, இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்க இல்லையா, உங்கள் கையில் வந்து கிடைக்கணும் அப்படின்னா இதை நான் வந்து பாதுகாப்பாக அனுப்பணுங்க. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒரு காட்டன் பாக்ஸில் நம்ம வந்து பேக் பண்ணுறோம். ஓகே, அதாவது அதை வந்து இதுக்குள்ளே வச்சுருக்கீங்க. ஓகே, சூப்பர். இதுக்குள்ளே வச்சு இதுக்கு சேஃப்டியாக உங்கள் கையில் என்ன பண்ணணுமோ அது எல்லாமே நம்ம பண்ணி அனுப்பிச்சோம். வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் கூட இவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக பக்கா பர்ஃபெக்டாக அனுப்புவாங்கன்னு தெரியல. பார்க்கும் போதே கண்ணிலே பார்த்தீங்கன்னா வந்து பக்காவாக சேஃபாக வந்து உங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாக்ஸ் வேறு என்னென்னலாம் இருக்குங்க? இதுக்குண்டான கனெக்டர்ஸ் எல்லாமே வந்துருங்க சார். ஏன்னா இது வந்து 1.5 மீட்டர் வருங்க. இது வந்து கனெக்டிங் ஹோஸுங்க. இந்த வாட்டர் டேப்ல இருந்து நம்ம வாட்டர் தண்ணி வரணும், அதுக்குண்டான ஹோஸுங்க. இது வந்து அதுக்குண்டான கனெக்டர்ஸ். ஏன்னா இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் அவங்க போய் தேடிட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு எல்லாம் வந்து இன்ஸ்டன்ட்டுங்க. ஒரு ஸ்க்ரூக்காகலாம் கடைவீதிக்கெல்லாம் போயிட்டு இருக்க முடியாதுங்க. ஸோ அந்த ஸ்க்ரூல இருந்து நட்டு எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்குங்க சார். ஓகே ஓகே. நம்ம இதுக்காக போய் தனியாக இது வாங்க வேண்டியது இல்லைங்க. நம்ம இது என்னென்ன கொடுத்துருக்கிறோமோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணாங்கன்னா போதுங்க, சுடு தண்ணி வந்துடும். அவ்வளோதான். இது எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுன்னு எல்லாமே நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன். நீங்கள் வந்து வெளியே வந்து பிளம்பரோ இல்லை வந்து கார்பெண்டர் கூட தேவையில்லை. நம்ம கிட்ட ஒரு ட்ரில்லிங் மிஷினா இல்லை வந்து நம்ம நார்மலாக வந்து பஞ்ச் பண்ணுற வந்து ஹோல் பஞ்ச் பண்ணுறது இருந்தால் கூட நீங்களே வீட்டில் வந்து பஞ்ச் பண்ணி அழகாக நீங்களே ஃபிட் பண்ணி நீங்களே வந்து யார் ஹெல்ப் இல்லாமல் பண்ணிடலாம். எல்லாம் ஈஸியாக பண்ணுற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க சார். இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட்டுங்க. இதுக்குண்டான கனெக்டர்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம காமிச்சோம் இல்லைங்களா, இந்த கனெக்டர்ஸுங்க. எல்லா நட்டு எல்லாமே வந்து ரவல் பிளக் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இது வந்து ப்ராடக்ட் சார். ஓகே, பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்கும்போது என்ன சொல்ல வெயிட்டாக இருக்குமோ அப்படின்னு ஃபீல் பண்ண மாதிரி நினச்சேன். நானுமே வரும்போது இது வந்து மெட்டலாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில். இது வந்து இவ்வளோ வேலை செய்யுமா அப்படிங்கிறதே வந்து எனக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து யூசேஜ் நம்ம பண்ணிக்கலாம். இது அந்த மாதிரி ஃபுல்லாக குவாலிட்டியாக பக்காவாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து கனெக்டர்ஸ் நம்ம வாட்டர் ஹீட்டர் கூட வர்றதுங்க. இதுக்கு அடுத்தது இது வந்து ஹோஸுங்க. 1.5 மீட்டர் வருங்க சார். ஓகேங்களா. இதுக்கு அடுத்தது வாரண்டி கார்டு. ஒவ்வொரு வாட்டர் ஹீட்டர் கூடமே இது வந்துடுங்க. டேட்டு எல்லாமே ஃபில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த இன்வாய்ஸ் காப்பியே போதும். இன்வாய்ஸ் காப்பி போதும். ஏன்னா அது வந்து ஃபில் பண்ண முடியாது. இன்வாய்ஸ் காப்பியே போதும். அதுக்கடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலுங்க. இதில் எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன மாடல் இருக்குது எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட அட்ரஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃபியூச்சரில் நம்ம அட்ரஸ் மறந்துடுவாங்க, ஃபோன் நம்பர் கிடைக்காது. இதில் இருந்துச்சுன்னா எப்போ வேணால் அவங்க இது பண்ணிக்கலாங்க. சர்வீஸ் சப்போர்ட்னாலும் இந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னா போதும். இது ஃபேக்ட்ரி அட்ரஸுங்க. இந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு நீங்களே பண்ணி கொடுத்துருங்க. எந்த ஸ்டேட்லேருந்து வந்தாலும் நீங்களே பண்ணி அனுப்பிச்சிட்டாங்கன்னா மட்டும் போதுங்க. ஃபோன் நம்பர் மட்டும் கிளியராக மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்கன்னா ஃபோன் பண்ணி என்ன கம்ப்ளைண்ட்னு கேட்போம். அது வந்து சர்வீஸபிள், நம்ம சர்வீஸில் தான் இருக்குது அப்படின்னு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோங்க சார். 1 இயருக்கு மேலே ஆயிருந்துச்சு அப்படின்னா சார்ஜஸ் மட்டும் பண்ணுவீங்க. சப்போஸ் வாரண்டியே முடிஞ்சாலுமே வந்து சர்வீஸ் சப்போர்ட்லாம் இருக்குங்க. நம்ம 7 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேங்க. இன்னைக்கு வரைக்கும் சர்வீஸுங்கிறது பெண்டிங் எதுவும் வச்சது கிடையாதுங்க. ஒரு நாள் 2 நாள் முன்ன பின் ஆகும். ஏன்னா ஸ்பேர் இருக்கும், இல்லாமல் போயிடும்.
மற்றபடி சர்வீஸ் சப்போர்ட்டில் ஃபுல்லாக இருக்குங்க சார். சூப்பராக சொன்னாங்க. மெயினாக வந்து நம்மளுக்கு தேவையை வந்து கஸ்டமர் சர்வீஸ் தான் வந்து எந்த ஒரு ப்ராடக்ட் போனாலுமே வந்து நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுறது. இங்கே வந்து 99.9% வந்து கஸ்டமர் சர்வீஸ் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக பக்காவாக இருக்குது. நானே அதை வந்து அடித்து சொல்லுவேன். எஸ்வி அசோசியேட்ஸோட மிஸ்டர் ஷாட் இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டரை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். டாப் டு பாட்டம் எல்லா டவுட்டுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது இது என்ன ப்ரைஸில் இருக்குது, என்ன மாதிரி மாடல்ஸ் இருக்குது, முக்கியமாக வந்து எவ்வளோ வந்து கன்சப்ஷன் கரண்ட்லாம் பண்ணும், அது போக இது வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரைக்கும் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுட்டோம். ரொம்பவே சூப்பராக பக்காவாக வந்து டீட்டெயிலாக வந்து சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து டேரெக்டாக வந்தாலும் நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இவங்க வந்து ஆன்லைன் அமேசான் ஃப்ளிப்கார்ட் அவைலபிள் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா தனியாக வெப்சைட் வச்சிருக்காங்க. நீங்கள் அதுலேயும் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது போக இவங்க கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்ட் பண்ணாவோ இல்லை வந்து கால் பண்ணி சொன்னாலோ இவங்களே வந்து லோக்கல் அப்படின்னா இவங்களே வந்து டோர் டெலிவரியும் பண்ணுறாங்க. அது போக வேணும்னா கொரியர் கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அப்படின்னா கொரியர் கூட வந்து இவங்க வந்து பண்ணிக்கிறாங்க. நம்ம மாதிரி கோயம்புத்தூரில் இருக்கும் சரி மேக்ஸிமம் அவங்க சொன்ன மாதிரி 8 மந்த்துக்கு வந்து கன்ஃபார்ம் வந்து நம்மளுக்கு வாட்டர் ஹீட்டர் வந்து கன்ஃபார்ம் தேவைப்படும். நார்மலாக இது வந்து எங்கே வேணால் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம் போல இருக்குது. நீங்கள் நார்மலாக கிச்சனில் கூட தேவைப்படுதுன்னா வந்து நீங்கள் ஃபிட் பண்ணி வந்து வாட்டர் சுடுதண்ணி வந்து பிடிச்சிக்கலாம் போல இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வாங்க, வந்தீங்கன்னா மறக்க நீங்களே வாங்கிட்டு போயிடுவீங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் அவங்க வந்து சந்திங்கன்னா. அண்ட் தென் பாய் ஃப்ரம் விஜய் ராஜ்குமார்.